ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தந்தூரி பீஸ் இருக்குது. ஆஹா, அந்த பீஸ் பார்த்திங்கனாலே தெரியும். தவா ஃபுல்கா இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அந்த மாஹி ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி வந்து பள்ளிப்பாளையம் ட்ரை கிரில் ஆக்சுவலி தோல் நல்ல ரோஸ்ட் ஆகிருக்குது. கைஸ், வெல்கம் டு வடசட்டி. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து ப்ரோ நீங்கள் ஆர்எஸ்புரம் சாய்பாபா காலனி கவர் பண்ணிட்டுருக்கீங்க. ஸோ இந்த பக்கம் உப்புளிப்பாளையம், சௌரிபாளையம், புளியகுளம் அந்த சைடு வாங்கினீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக மஹீஸ் மெனுன்னு சொல்லிட்டு உடையாம்பாளையம் டு சௌரிபாளையம் ரோட்டில் அவங்க லொக்கேஷன்லேயும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் ஒரு 99 ருபீஸ், 100 ருபீஸ், அதே மாதிரி எம்டி 60 ருபீஸ் கொடுத்துட்டாங்க. மெயின் இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா ஷவர்மா அண்ட் கிரில் நிறையா போயிட்டுருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரொட்டி, நான், கிரேவி. ஸோ கேஷுவலாக வந்தால் ஒரு டின்னர் முடிச்சுட்டு போகலாம். ஸோ லொக்கேஷன் அங்கே டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அண்ட் உள்ளார போய் நான் ஆம்பியன்ஸ் காட்டுறேன். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 பேர் உட்காரலாம். பட் பார்சல்ஸ் நிறைய போயிட்டுருக்குது. ஸோ நீட்டாக ஆம்பியன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ பார்சலுக்கு நீங்கள் வெயிட் பண்ணுற நேரத்தில் நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைனா ஃபேமிலியோடு வந்தீங்கனாலுமே நீங்கள் ஒரு 4 பேர் 8 பேர் கன்வீனியண்ட்டாக உட்காந்து சாப்பிட்லாம். ஃபுட்டு வரட்டும், டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். Beat Production. ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டர் பண்ண ஃபுட்டு எல்லாமே வந்துருச்சு. ஸோ என்னென்னு சொல்லிடுறேன். ஷவர்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜில் வந்து ஒரு நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வெஜ்ஜும் ட்ரை பண்ணுங்க ப்ரோ அப்படிங்கிறீங்க. ஸோ அதனால் வெஜ் நூடுல்ஸு கொஞ்சம் ஸ்பைசியாக ஷேஷ்வான் நூடுல்ஸ் சொல்லிட்டோம். அண்ட் தந்தூரி பரோட்டா, லச்சா பரோட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிரில் சிக்கன் சொல்லியிருக்கேன். ஒரு குவார்ட்டர் மட்டும் சொல்லியிருக்கேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா பள்ளிப்பாளையம் ட்ரை. அப்புறம் இது அவங்களோட ஸ்பெஷல் மாஹி ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் ஹோம் ஸ்டைலில் கொஞ்சம் தண்ணி குழம்பு மாதிரி இருக்கும், பீஸோடு வரும் அப்படின்னாங்க. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எம்டி இருக்குது அண்ட் சிக்கன் பிரியாணி இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் பிரியாணி போட்டிருந்தாங்க. ஸோ ஸ்பெஷல் பிரியாணியில் என்ன வரும்னு கேட்டபோது அவங்க என்ன சொன்னாங்கன்னா தந்தூரி பீஸ், ஒரு பெரிய தந்தூரி பீஸோட பிரியாணி வரும்னாங்க. அரௌண்ட் 200 ருபீஸ்னாங்க. இல்லை நீங்கள் எம்டி மட்டும் வாங்கிட்டு நீங்கள் ஹாஃப் கிரில் வாங்குறீங்கனாலுமே ஓகே தான். ஸோ ஃபஸ்ட்டு எதுலேருந்து போகலான்னா ஃபஸ்ட்டு எப்போவுமே பிரியாணிலேருந்து போயிடலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா தந்தூரி பீஸ் இருக்குது. ஆஹா, அந்த பீஸ் பார்த்திங்கனாலே தெரியும். நான் ஆக்சுவலி சொன்னேன் கொஞ்சம் நல்லாவே ரோஸ்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பிரியாணி எடுத்து சைடில் போட்டுடலாம். பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா தொடரும் போதே லைட்டாக ஒரு ஆயிலியாக இருக்குது. அந்த வீட்டில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஜாஸ்தி போட்டு செய்வாங்கல்ல, அதே மாதிரி இருக்குது. அண்ட் ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா அந்த பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் தெரிகிற மாதிரி போட்டிருக்காங்க, அரைச்சி பண்ணாமல். ஸோ போட்டிருக்காங்க. ஸோ எடுத்துகிட்டு நீட்டாக ஃபஸ்ட் ப்ளைனாக பிரியாணி எடுத்துலாம். ஆக்சுவலி பிரியாணிக்கு குழம்பு பார்க்கும்போது நல்லா டெம்டிங்காக இருக்குது. ஒரு ஹோம் ஸ்டைல் பிரியாணி. இப்போ நீங்கள் வீட்டில் செய்யும் போது உங்களுக்கு தெரியும் லெஸ் அமௌண்ட் ஆஃப் ஸ்பைசஸ் போட்டுட்டு ஃப்ளேவராக செய்வாங்க. பட் அந்த காரம் ஜாஸ்தியோ சரி இல்லை ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் இருக்காது. ஒரு ஹோம் ஸ்டைல் பிரியாணி மாதிரி இருக்குது. அண்டு 60 ருபீஸ்க்கு சூப்பரான ஒர்த் எம்டி பிரியாணி. ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த குழம்பு ஊற்றிடலாம். நார்மலாக நம்ம ஜீரக சம்பாக்கு மோஸ்ட்லி குழம்பு தான் ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ குழம்பு நல்லா ஊற்றி, குழம்புலையும் பார்த்திங்கன்னா பூண்டெல்லாம் நல்லா தட்டி போட்டிருக்காங்க. குழம்பும் நல்லாயிருக்கு, குழம்பும் காரம் கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அளவாக இப்போ ஃபேமிலியோடு வந்தீங்கனாலும் சரி இல்லை நீங்கள் குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்தீங்கனாலுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ ஆக்சுவலி என்னென்னா பிரியாணி வித் தயிர் பச்சடியும் சூப்பராக இருக்கும். பட் நான் தந்தூரிக்கு போயிடுறேன். விவேக் என்ன சொன்னான்னா ப்ரோ இருக்கிற பிரியாணி அப்படியே தயிரோட முடிச்சிருங்க, ஸோ நீட்டாக நம்ம ரொட்டிக்கெல்லாம் இடம் கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னாங்க. சரி, ஆக்சுவலி பிரியாணிக்கு வந்து எனக்கு பர்சனலாக தயிர் வந்து கம்மியாக பிடிக்கும். ஏன்னா அந்த மசாலாவும் சரி அந்த குழம்பு வந்து ஃபீல் பண்ணணும். தயிரோடு சாப்பிட பிடிக்கணும், கண்டிப்பாக பிடிக்கும். என்ன கேட்டிங்கன்னா நல்ல ஒரு எம்டி வாங்கி உங்கள் குழம்பு இல்லைன்னா சைட் டிஷ் ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த கிரேவி ஆக்சுவலி டெம்டிங்காக இருக்குது. நான் ரொட்டிக்கு சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஆக்சுவலி தந்தூரி வந்து நான் தனியாகவே ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தேன். பட் என்னென்னா உங்களுக்கு அந்த ஸ்பெஷல் பிரியாணியில் கிடைக்குது. ஆக்சுவலி தந்தூரி வந்து நம்ம அப்படியே எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லா உள்ளார வரைக்கும் இறங்கி இருக்குது. சரி, தந்தூரி வந்தோன்னே சாப்பிட்டுக்கணும். நம்ம அது ஆக்சுவலி பிரியாணியிலே போட்டு கொடுக்குறாங்க. ஸோ தந்தூரி ப்ளைனாக எடுத்து சாப்பிட்லாம். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு மைனஸ் டிப் பண்ணாமல் இருக்கிற டேஸ்ட் தெரியும். தந்தூரி நல்லாயிருக்கு, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், இவங்களோட மசாலா நல்லாயிருக்கு. மெயின் என்னென்னா உள்ளார வரைக்கும் இறங்கியிருக்கு மசாலா. ஈஸி கிடையாது, பட் அந்த ஒரு டேங்கினஸ் சொல்லுவாங்க தந்தூரிக்குன்னு, அந்த டேங்கினஸ் இருக்குது. ஆக்சுவலி இவங்க கொடுக்குற மைனஸ் இருக்குது. ஸோ மைனஸில் டிப் பண்ணிடலாம். ஆக்சுவலி மைனஸ் பார்த்திங்கன்னா நார்மல் ஒயிட் மைனஸை விட லைட்டாக ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் ஆட் பண்ண மாதிரி தெரியுது. என்னென்னு பார்த்துடலாம். மைனஸ் நல்லாயிருக்கு. நம்ம நார்மலாக ஒரு ஒயிட் மைனஸ் கிடைக்கும். அந்த ஒயிட் மைனஸ்லேயே எக்ஸ்ட்ரா ஒரு ஆடட் டச் என்னங்கிறது கரெக்டாக தெரியல. பட் அந்த ஒரு லைட்டாக ஒரு ஆயிலிஷான ஒரு ஃபீலில் இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இதில் போவோம்னா நூடுல்ஸில் போய்க்கலாம். ஷவர்மா ஆக்சுவலி ஷவர்மா வந்து பார்த்திங்கன்னா ரோல் கொஞ்சம் நல்லா என்ன சொல்லணும்னா ஹைட்டாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக தடியாக இருக்குது. அண்டு எடுத்துடலாம். ஆக்சுவலி இவங்க பார்த்திங்கன்னா ஷவர்மா செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. நீங்கள் மைனஸ் நல்லாயிருக்கு. மெயின் ஷவர்மாவுக்கு வந்து மைனஸ் தான் நல்லா இருக்கணும். ஓகே, ஸோ ஸ்டஃபிங் நல்லா இருக்குது. ஓகே, எடுத்துடலாம். ஆக்சுவலி மைனஸ் நிறையா போட்டிருக்காங்க. நார்மலாக யாரும் மைனஸ் ஜாஸ்தி போட மாட்டாங்க. நாங்கள் ஆக்சுவலி பிளெயின் ஷவர்மா வாங்கிட்டோம். பிளெயின் ஷவர்மா இருக்குன்னா இப்போ இந்த சிக்கனு, கோஸு, கேரட்டு, வித்தியாசமாக கேரட் அண்ட் வெங்காயம் போட்டிருக்காங்க. கேரட் வெங்காயம் போடும்போது லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே மைனஸ் வந்து லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்குது. ஸோ ஒரு சட்டிலான ஷவர்மா. இப்போ நீங்கள் ஸ்பைஸியாக வேணும், இல்லை நீங்கள் ஒரு ஃபுல் மீட் லவர் அப்படின்னா நீங்கள் ஃபுல் மீட்டும் சரி, இல்லைனா பெரிய பெரிய ஷவர்மா போய்க்கோங்க. அது ரெண்டுமே சூப்பராக இருக்கும். நாங்கள் பிளெயினாக சிம்பிளான ஷவர்மா வாங்கிட்டோம். இப்போ உங்களுக்கு காரம் வேணும், இல்லை ஃபுல் மீட்டோட வேணும், இவங்க மைனஸ் கூட மேட்ச் பண்ணி சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. ஸோ இவங்ககிட்ட ரொட்டி வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் பட்டர் சிக்கன் கிரேவி, இல்லை பன்னீர் பட்டர் மசாலா அந்த மாதிரி வாங்குறீங்க, வெஜ் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா நீங்கள் ரொட்டீஸ்க்கு போய்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பள்ளிப்பாளையம் ட்ரை. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த தேங்காய் சீவி அதனால தான் சொன்னேன். இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா சில்லி, மெயினாக சில்லி அண்ட் லாலிபாப் நல்லா போய்ட்டு இருந்தது. ஸோ நீட்டாக பள்ளிப்பாளையம் எடுத்துகிட்டு, ஸோ பள்ளிப்பாளையம் ஏன் சொன்னேன்னா எனக்கு அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் பிடிக்கும். இதில் பார்த்திங்கன்னா நல்லா சிக்கன், ஆஹா நல்லா குக்காக எடுக்க. ஸோ ஒரு பீஸ் எப்படியே எடுத்துடலாம், தேங்காயோடு வச்சு எடுத்துடலாம். பள்ளிப்பாளையம் ட்ரை நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் பரோட்டாஸு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூட் ஆகும். எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசி கரெக்டாக இருக்குது. ரொம்ப காரம் போடுறதில்ல. இப்போ உங்களுக்கு ஸ்பைசி வேணும், ஏன்னா நிறைய பேர் தெரியும் இந்த பார்ட்டி பூண்டில் இருக்கும்போது கண்டிப்பாக ஸ்பைசி கேட்பீங்க. ஸ்பைசி கேட்குறீங்கன்னா முன்னாடி கொஞ்சம் சொல்லிடுங்க, கொஞ்சம் காரம் போடுறதுக்கு அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அண்ட் பள்ளிப்பாளையம் நல்லாயிருக்கு. அண்ட் இப்போ நீங்கள் சில்லி, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சில்லி அண்ட் லாலிபாப் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும் சில்லி வந்து காமனான ஒரு டிஷ்ஷஸ். சரி, நம்ம சில்லி காட்ட வேண்டாம், அதனால் பள்ளிப்பாளையம் போயிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கிரில் சிக்கன். ஸோ கிரில் ஆக்சுவலி தோல் நல்ல ரோஸ்ட் ஆகிருக்குது. இது ஆக்சுவலி வந்து வச்சோன்னா சூடாக சாப்பிட்டோம்னா ஃபஸ்ட் ப்ளெயினாக சாப்பிட்றேன். கிரில்லோட மசாலா சூப்பராக இருக்குது. அண்ட் அதே மாதிரி இவங்க மாதிரினா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வெளியில் எடுக்கிறாங்க. இப்போ ரொம்ப ரோஸ்ட் பண்ணாமல் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் எடுக்கிறாங்க. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி மைனஸ் சூப்பராக இருக்கும். மைனஸில் டிப் பண்ணிட்டேன். மைனஸில் நல்லா மிதக்க இருக்குது. சூப்பரான மைனஸ். ஆக்சுவலி இவங்க மைனஸ் டாப் கிளாஸாக இருக்குது. அதே மாதிரி இப்போது நாங்கள் ஒரு ½ அன் ஹவராக இந்த ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு மேக்கிங் ஷாப்ஸில் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா நிறைய கிரில்லு போகுது அண்ட் நிறைய ஷவர்மா போகுது. ஈவினிங் டைமில் உங்களுக்கு தெரியும் இந்த புளியகுளம், சௌரிபாளையம் இந்த சர்க்கிளில் ரொம்ப கம்மியான கிரில் அண்ட் ஷவர்மா இருக்குது. நீங்கள்கிட்ட குவாலிட்டியாக இருக்குது. ஸோ கடைசியாக நூடுல்ஸ். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஷேஷ்வான் நூடுல்ஸ். ஃபஸ்ட் நான் ஆக்சுவலி வெஜ் நூடுல்ஸ் சொல்லியிருந்தேன். அப்புறம் இல்லை ப்ரோ எனக்கு வந்து ஷேஷ்வான் கொடுத்துருங்க, கொஞ்சம் காரமாக இருக்கட்டும். லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ப்ரோ நீங்கள் வெஜ்ஜும் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. வெஜ் ஆக்சுவலி இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நான் வெஜ் நூடுல்ஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலா இருக்குது, பன்னீர் டிக்காஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெஜ்ஜில் கிரேவிஸ் நிறையா இருக்குது. ஸோ நம்ம வந்து வெஜ் நூடுல்ஸில் போய்டுவோம். ஏன்னா வெஜ் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே லைட்டாக மாறலாம், ஃபுல்லாக மாற முடியாது, ஃபுல்லாக மாறவும் போகிறதில்ல. ஸோ நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அந்த என்ன சொல்லணும்னா அந்த வரன்னு இல்லாமல் கரெக்டாக குக்காக எடுக்குது. அண்டு வெஜ்ஜீஸ் நிறையா போட்டிருக்காங்க. பர்ஃபெக்டான ஒரு சைனீஸ் நூடுல்ஸ். அந்த ஷேஷ்வானோட ஃப்ளேவர் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த ஷேஷ்வான் சாஸும் சரி, வரமிளகாவும் சரி போட்டு சூப்பராக செஞ்சுருக்காங்க. அண்டு என்னென்ன பிடிச்சது, ஸோ என்னென்ன ப்ரைஸிங் இருக்குது எல்லாமே ஃபைனல் ரிவ்யூவில் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் ஃபுட்டு ட்ரை பண்ணி முடிச்சிட்டோம். ஃபைனல் ரிவ்யூ இங்கேயே சொல்லிடுறேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா வெளியில் நிற்கலான்னு பார்த்தோம், பட் செம்ம க்ரௌடு. எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஷவர்மா, கிரில்லு, தந்தூரி பார்சலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நம்ம அங்கே க்ரௌடில் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு ஃபுட்டு எப்படி இருந்தீங்கன்னா ஃபுட்டு நல்லா இருந்தது. ஆக்சுவலி நான் கம்மி எக்ஸ்பெக்டேஷன்ஸில் வந்தேன், பட் ஃபுட்டு சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கிரில் அண்ட் தந்தூரி ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் உங்கள் ஷவர்மா நல்லா இருந்தது. உங்களோட மைனீஸ் வந்து நல்ல ஒரு ஸ்பெஷல். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஷவர்மாவில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக யாரும் கேரட்டு, வெங்காயம் எல்லாம் போட மாட்டாங்க. அது போட்டாலே ஒரு தனி டேஸ்ட் வரும். அண்ட் சிக்கனும் சஃபிஷியண்ட்டாக போட்டு நல்ல ஒரு ரோலே கொஞ்சம் பெருசாக கொடுத்துருந்தாங்க. அண்ட் 70 rupees தான் சார்ஜ் பண்ணுறாங்க ஷவர்மா. ஃபுல் மீட் வந்து 120 சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட கிரில்லு நல்லா இருந்தது. அதே மாதிரி தந்தூரி நல்லா இருந்து, பிரியாணி நல்லா இருந்தது. நல்ல ஒரு ஹோம்லி டச்சில் நம்ம என்ன சொல்கிறோன்னா ரொம்ப ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் இல்லாமல் கரெக்டாக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொட்டிஸ், இவங்ககிட்ட ரொட்டி, நான், ஃபுல்கா, அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பன்னீர் கிரேவி வேணும், இல்லை சிக்கன் பள்ளிப்பாளையம் கிரேவி வேணும், பட்டர் சிக்கன் கிரேவி வேணும், நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வெஜ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டர்ஸ் இருக்குது. கோபி மஞ்சூரி,
சில்லி கோபி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோபி நூடுல்ஸு, ஃப்ரைட் ரைஸு, மஞ்சூரி, நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. நான் மெனு ஷார்ட்ஸ் முடிஞ்சால் கடைசியில் போட்டு விட்டுறேன். இதோட ப்ரைஸிங் டீட்டெயில்ஸு, அவங்க காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் மற்ற எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போட்டுறேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா உடையம்பாளையம் டு சௌரவம்பாளையம் ரோடு. உங்கள் காண்டாக்ட் நம்பர் அண்ட் லொக்கேஷன் லிங்க் மறக்காமல் டேக் பண்ணிடுறேன். வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். க்யூட்டான பிளேஸ், வந்தீங்கன்னா நீட்டாக சிம்பிளாக நீட்டாக உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலாம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். சைனிங் ஆஃப், பாய்.